டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சத்யவிநாயகா கம்பெனி ட்ரெய்லர் தாங்க. விச்சேஸ் ட்ரெய்லர், டபுள் வீல் போட்ட ட்ரெய்லர் தாங்க. நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தான். கரும்பு லோடு ஏற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லருங்க. அதுக்கு தான் வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ட்ரெய்லர் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. விச்சேஸில் டபுள் டயர் போட்ட ட்ரெய்லருங்க. நல்லா ஹெவியான ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலையை வந்து கேட்குறாங்கன்னா 1,35,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. 1,35,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி பக்கத்தில் செட்டிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ட்ரெய்லர் நல்லா ஹெவியான ட்ரெய்லர், டபுள் வீலில் போட்டதில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.